வணக்கம். நீங்கள் இணைஞ்சிருக்கிற லவ் டைம். நான் உங்கள் பாலாஜி. ஒரு நண்பர் என்னை தொடர்பு கொண்டு லவ் பற்றி டாபிக் எடுத்து பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, சரி அதில் உங்களுக்கு என்ன தெரியுது பார்ப்போம், லவ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அவருக்கு நான் இப்போ ரிப்ளை பண்ண விரும்புகிறேன். ஆக்சுவலாக இப்போ லவ்வோட சயின்டிஃபிக் டெஃபனிஷன் என்ன தெரியுமா? லவ் இஸ் அண்ட் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் பிட்வீன் டூ ஆர்ஸ் அப்படி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே லவ் இல்லை. ஒரு இதயமும் தன்னோட உணர்வுகளையும் தன்னோட சோகங்கள் துக்கங்கள் எல்லாமே பகிர்ந்து கொள்ள ஒரு லாங்குவேஜ் தேவைப்படும். அந்த லாங்குவேஜ் தான் லவ். அப்படி இருக்கும்போது ஹியூமன் பாடி சும்மா ஒரு கம்யூனிகேட்டிங் ஹெல்ப் பண்ணுற ஒரு டிவைஸ் தவிர அது டிட்டர்மின் பண்ணுற ஒரு ஃபேக்டர் கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் இன்னும் சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஆமாம், இன்னும் சில பேருக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொன்னால் காசு, பணம், ஸ்டேட்டஸ், அழகு இதெல்லாம் மட்டுமா ஒரு காதலை தீர்மானிக்குதுன்னு சொன்னால் அது ஒரு காதலே கிடையாது. இவன் சொல்லப்போனால் ஒரு மனுஷன் உடல் அளவில் அழகாக இருக்கிறத விட அவன் உள்ளத்தால் அவன் இதயத்தால் அழகாக இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியம். உடல் அழகு வச்சு என்ன பண்ண முடியும்? எல்லாமே இருந்தாலுமே இந்த இதயத்தில் உண்மையான ஒரு அழகு இருந்தால் மட்டுமே தான் வாழ்க்கை அழகாக இருக்கும். இன்னும் வெறும் உடல் மட்டும்தான் அழகாக இருக்கும். ஏன்னா அது சில பேருக்கு புரியுறது கிடையாது.